ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது யுவர் சாய்ஸ் தமிழ் சேனல். நான் உங்கள் ராகவ். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா டார்சன் கேம் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம யுவர் சாய்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க, நான் இப்போ அந்த வீடியோ கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். நான் இப்போ இது உங்களுக்கு கேம் எப்படி டவுன்லோட் பண்ணணுன்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ நான் அந்த லிங்க்கு கொடுத்தேன்னா இந்த பேஜ் லோட் ஆகும். ஆக்சுவலாக 5 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் ஸ்கிப் ஆட்னு மேலே இருக்கும். உங்களுக்கு கீழே ஹார்ம் யுவர் டிவைஸ்னு அந்த மாதிரி வந்துச்சுன்னா கேன்சல் பண்ணிடுங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் அளவு கேட்கும், நீங்கள் டெனி கொடுத்துருங்க. இப்போ நம்ம ஸ்கிப் ஆட் கொடுக்கலாம். இப்போ ஸ்கிப் ஆடுன்னு கொடுத்தீங்கன்னா ரீடைரெக்ட் ஆகி கிளிக் திஸ் லிங்க்குன்னு இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் லோட் ஆகும். டார்சன் பை யுவர் சாய்ஸ் தமிழ்னு அந்த க்ரீன் கலர் டவுன்லோட் பட்டனை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே அதோட எமுலேட்டர் கொடுத்துருக்கேன். அந்த எமுலேட்டரையும் இதே ஸ்டெப்பில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் ப்ளே ஸ்டோர் போங்க. ப்ளே ஸ்டோரில் போய் சர்ச் பாரில் ரேர் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். RAR ரேர்ன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். ரேர்ன்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணோடனே ஃபஸ்ட்டில் ஒரு வின்ரர் மாதிரி ஒன்று இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ டவுன்லோட் பண்ணிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். இப்போ ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உங்களோட டவுன்லோட் ஃபோல்டருக்குள்ளே போய்க்கோங்க. நான் சாதா டவுன்லோட்ஸில் தான் இருக்குது. நீங்கள் யூசி டவுன்லோடில் வச்சுருந்தா அதில் போய்க்கோங்க. நான் இப்போ டவுன்லோட்ஸில் போய் அந்த டார்சன் கேம் இருக்கும்ல, டார்சன் இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்கணும். நான் இப்போ டார்சனை டார்சனை டிக் பண்ணிவிட்டு இந்த மேலே இந்த ஆப்ஷன் ஆரோ மார்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது கொடுத்து ஓகேன்னு கொடுத்துருங்க. கொடுத்து ஓகேன்னு எக்ஸ்ட்ராக் ஆகிடுச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணாதீங்க. அப்புறம் எமுலேட்டர் கொடுத்தது இருக்கும்ல, அதை கொடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி இன்ஸ்டால் கேட்கும். அது கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் அந்த எமுலேட்டரில் போய்க்கோங்க. EPSXE அந்த இது பேர். இப்போ நான் ரன் கேம்னு கொடுங்க. ரன் கேம்னு கொடுத்தோம்னா அது லோட் ஆகி இந்த மாதிரி டிஸ்னி ஸ்டார்ஸ்ன்னு வருது பார்த்தீங்களா, அது கொடுங்க. அது கொடுத்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேம் ரன் ஆகும். இந்த கேம் சூப்பராக இதில் ரன் ஆகும். நான் இப்போ இது இப்படி தெரியுது. நான் இப்போ விளையாண்டு காட்டுறேன் பாருங்கள். இது இந்த மாதிரி பாதி ஸ்க்ரீனில் வருது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்களோட பேக் பட்டன் அழுத்தி மோர் ஆப்ஷன்ஸில் போய்க்கோங்க. இதில் வீடியோ செட்டிங்ஸில் போய் ஸ்க்ரீன் ரேஷியோ ஒயிட் ஸ்க்ரீன் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக அதுக்கப்புறம் இந்த கேமோட கேம் ப்ளே தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யுவர் சாய்ஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.